பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பாவில் வாழ்ந்த செல்டிக் மக்கள் இன்றைய அயர்லாந்து, இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து பகுதிகளில் சம்ஹைன் என்ற விழாவை கொண்டாடினர். இந்த விழா விளைச்சல் காலத்தின் முடிவையும் குளிர்காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கும் ஒன்று. அந்த இரவில் அவர்கள் நம்பியபடி மரித்தவர்களின் ஆன்மாக்கள் பூமிக்கு திரும்பி வருவதாக இருந்தது. அதனால் மக்கள் தீ எரித்து வேடமணிந்து தீய ஆவிகளை அச்சுறுத்த முயன்றனர். அவர்கள் இதனை வாழ்க்கை மற்றும் மரணம் இடையே உள்ள ஒரு மாறுபாட்டை சுட்டிக்காட்டும் நாளாக கருதினர். கிறிஸ்தவத்தின் தாக்கம் பின்னர் கிறிஸ்தவம் ஐரோப்பாவில் பரவிய போது தேவாலயங்கள் இந்த பாரம்பரியத்தையும் தங்கள் மதத்துடன் இணைத்துக் கொண்டன. கிபி 835 ஆண்டில் போப் கிரிகோரி நவம்பர் 1 தேதியை ஆல் செயின்ட்ஸ் டே, புனிதர் தினம் என்று அறிவித்தார். அதற்கு முந்தைய இரவு அல் ஹாலோவின் ஈவ் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் அந்த பெயர் சுருங்கி ஹாலோவீன் ஆனது. அமெரிக்காவில் ஹாலோவீன் உருவான விதம் பின்னர் 19ஆம் நூற்றாண்டில் அயர்லாந்து மற்றும் ஸ்காட்லாந்து மக்கள் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த போது அவர்கள் இந்த ஹாலோவீன் பாரம்பரியத்தையும் கொண்டு சென்றனர். அங்கு பம்ப்கின் பழங்களை வெட்டி ஜாக் ஓ லாண்டன் எனப்படும் விளக்குகளை செய்வது வழக்கமாகியது. அதிலிருந்து இன்றும் ஹாலோவீனில் பம்ப்கின் விளக்கு முக்கிய சின்னமாக இருக்கிறது. அதேபோல் குழந்தைகள் வீடு வீடாக சென்று ட்ரிக் அல்லது ட்ரீட் என்று கூறி இனிப்புகள் கேட்கும் பழக்கம் உருவானது. இன்றைய காலத்தில் ஹாலோவீன் ஒரு மகிழ்ச்சியான வேடமணியும் பண்டிகையாக மாறிவிட்டது. மக்கள் பேய், சூனியக்காரி, வாம்பயர், திரைப்பட கதாபாத்திரங்கள் போன்ற பல்வேறு வேடங்களில் மாறி மகிழ்கிறார்கள். வீடுகள் பம்ப்கின் விளக்குகள், பேய் அலங்காரங்கள், சிலந்தி வலைகள், கருப்பு பூனைகள் போன்ற அலங்காரங்களால் அழகுபடுத்தப்படுகின்றன. குழந்தைகள் இனிப்புகள் சேகரிக்கிறார்கள், பெரியவர்கள் விருந்துகள் நடத்துகிறார்கள். நகரங்கள் முழுவதும் ஒரு உற்சாக சூழல் உருவாகிறது. ஆழமான அர்த்தம். ஆனால் மறக்காதீர்கள், இந்த ஹாலோவீன் பண்டிகையின் அடிப்படையில் இன்னும் உயிரோடு இருப்பது பழமையான நம்பிக்கைகள், மனிதன் மற்றும் இயற்கையின் உறவு மற்றும் மரணம் மற்றும் ஆன்மா பற்றிய சிந்தனைதான். இது வெறும் பேய் பண்டிகை அல்ல, இது நம் வாழ்வின் சுழற்சியையும் மனிதனின் ஆன்மீக உணர்வையும் நினைவூட்டும் ஒரு நாள்.